ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் 65 ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கப் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் கர்டு, ஒரு 7-8 சொட்டு லெமன் ஜூஸ், 4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா. நான் இன்றைக்கி ரெடிமேட் 65 மசாலா தான் எடுத்திருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் மைதா மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த சிக்கன் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான 65 ரெசிபி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.